ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்துடுங்க. நேற்று நாங்கள் இருக்கிற இடத்துல நல்ல மழைன்னா மழை பெய்து. இப்போ இது ஜோர்தானில் இருந்து வரக்கூடிய தண்ணி ஆகும். ஜோர்தானில் பூந்தாதோ அது அந்த சைடு ஜோர்தான் ஆகும். அந்த சைடு ஒரு 20 கிலோமீட்டர், அந்த சைடு ஜோர்தான் 20 கிலோமீட்டர் இருக்காதாண்ணா, பரவாயில்ல இருக்குது, 20 இருக்குது. அந்த சைடு ஜோர்தான். அங்கே இருந்து வெள்ளம் இப்படி இது நாங்கள் நிற்கிறது ஒரு ஹைவே ஆகும். ஹைவேக்கு கீழே எப்படி போகுது பாருங்கள். பாலைவனத்தில் வெள்ளம் ஓடுது. பாலைவனத்தில் வெள்ளம் ஓடுது. வேறு எல்லோரும் வெள்ளம் பார்க்க வந்து நிற்கிறாங்க. வெள்ளம் பாலம் சூப்பராக இருக்குது பார்க்க. இதில் ஒவ்வொரு மீனும் கூட வாடிச்சுன்னு உண்டுண்ணா. வெட்டி மீன் பிடிக்காம இருந்து. நம்ம ஊரில் இப்படி ஒரு வெள்ளம் பக்கம் வந்துன்னா மீன் கட்டாயம் வரும். இல்லைடா, கட்டாயம் மீன் வரும். இது பாலைவனத்தில் அதான் மீன் செல்ல முடியாது. ஏதோ மசராயில் வந்து அடிச்சு உடச்சி வந்தாலும் வளர்ப்பு நிறைய கிடக்கு. அது தடியனுக்கு மசராயில் இல்லை, தடியனுக்கு மோனுக்கெல்லாம் இருக்குது. ஏதாவது உடையும் மண் அடியில் உடையும் நீங்க நில்லு. இது கிளியராக இருக்கும். இதில் வந்து வெள்ளம் ஒடுங்கி பாயுது. அதான் நம்ம ஃபஸ்ட் எடுத்த பால். நல்ல ட்ரெய்லர் போகுதில்ல, ஃபஸ்ட் எடுத்த பால். அதான் ஜோர்தான். கருப்பு தெரியுதா? அது ஜோர்தான். கருப்பு தெரியுதா? அது ஜோர்தான். நம்ம ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்த பால் ஜோர்தானில் இருந்து. இதெல்லாம் வீடு சுற்றி வீடு ஆட்கள் சுற்றி வீடு. அது ஊர் அந்த சைடு கொரியாத்து சிட்டி. நாங்கள் இருக்கக்கூடிய சிட்டி அந்த சைடு கொரியாத்து சிட்டி. அது கொரியாத்து. இதெல்லாம் ஃபேமிலிகளாட்டு வந்து காவா சாயெல்லாம் கொண்டு வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு ஃபேமிலி போகுது. அதில் ஒரு 2-3 நாய்க்குட்டிகள் அழகாக துள்ளி விளையாடியது. குட்டி நாய் 3 உண்டு. தண்ணி இது பாலத்துக்கு மரசேடு. ஆனால் தெரியுது அங்கே நின்று தான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தது. இது இப்படி சேம் நம்ம ஊரில் ஆற்றுல பாய்ஞ்சது போல் பாயுதா. மேலே வண்டி போகுது. இது இப்படி அடுத்தது ஜோர்தான். ஆனால் கருத்து கிடைக்கிறது ஜோர்தானில் ஆகும். ஜோர்தான் மலை முரூர் செக்யூரிட்டி, டிராஃபிக் செக்யூரிட்டி. எல்லாருக்கும் ஒரு நம்ம ஒரு திருவிழா எப்படி இருக்கும் அதே போல் எல்லாம் பாருங்க ஃபேமிலியாட்டு வந்து நல்ல தடுப்புண்டு. தணுத்த காற்று அடித்து வருது. எப்படி உண்டு மழை. ஜோர்தான் தண்ணி கொரியாத்தில் கிராஸ் ஆகுது, சவுதி அரேபியாவில் கிராஸ் ஆகுது. தண்ணிக்கு தான் பார்டர் இல்லைல்ல. சவுதியாக இருந்தேன்னா ஜோர்தானாக இருந்தேன்னா மழை வந்தால் தண்ணி இறக்கத்தை பார்த்து தண்ணி போக தான் செய்யும். இப்போ தண்ணி வற்றிட்டு நாங்கள் இன்னும் வெள்ளிக்கிழமை ஆனனால லேட்டாக தான் வந்தேன். காலத்துக்கு இது வரைக்கும் தண்ணி போயிடுது. இவ்வளோ தூரம் கூட தண்ணி போயிடுது. சவுதியா வண்டி விட்டு இறங்க. ஜோர்தான் தண்ணி பார்டர் தாண்டி வருது. ஆனால் மனுஷனுக்கு நடந்து தெரியாக்குதா பார்டர்கள். இயற்கையே பிடிச்சு நிறுத்த முடியாது. ஜோர்தானில் மழை பெய்யுதா, சவுதியில் தண்ணி. ஜோர்தானில் மழை பெய்யுதா, சவுதியில் தண்ணி.
இல்லை ரொம்ப வருஷமாட்டு ஸ்டே ஆகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இருந்த பாலம் ஜோர்தான் கார்மேகம் அந்த மழை பெய்தா என்ன வெள்ளம் கூடக்கு சான்ஸ் இருக்குது இப்போ ஆட்கள் ஒருபாடு நேரம் இருக்குது என்னடா வண்டி இடித்தது கல்லில் விழுந்தா ஓகே பாய் ஸ்லோவாக